வெல்கம் டு மோ ரெசிபி. நான் உங்கள் ரேணுகா சண்முகம். வாங்க இன்னைக்கு சுக்குமல்லி காப்பி பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வைக்கலாங்க. ஒரு கடாயை எடுத்து வச்சு கடாய் சூடாகட்டுங்க. கடாய் சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற 100 கிராம் வரமல்லியை வந்து இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த வரமல்லி நல்லா வறுத்து எடுக்கலாங்க. எனக்கு இதை வந்து கருகாமல் வறுத்து எடுக்கணுங்க. அப்போ தான் நல்லா வாசமாக கமகமன்னு இருக்குங்க. கைவிடாமல் வறுக்கணுங்க. வறுபட வாசம் கமகமன்னு வருது பாருங்களேன். பாருங்கள், இது இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்லா வாசம் கமகமன்னு வருதுங்க. இது நல்லா இப்போ வறுத்து எடுத்தது வந்து பாருங்கள், இப்படி நுணுங்கணுங்க. இதுதான் இதோட பக்குவம். இப்படி எடுத்து போட்டோம்னா இங்கே பாருங்கள், இதோட பக்குவம் இப்படி தான் இருக்குங்க. இப்படி நுணுங்குங்க எடுத்தோம்னா. பார்த்தீங்களா, நுணுங்குது. இப்போ இதையே நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. நான் காமிச்சேன் இல்லைங்களா, இப்படி எடுத்து பார்த்தோம்னா இப்படி நுணுங்குற மாதிரி, அதுதான் இதோட பக்குவங்க, வறுபடுற பக்குவம். இப்போ இதை வந்து வேறு இதில் மாற்றிட்டு சுக்க வறுக்கலாம் வாங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மல்லியை வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ 20 கிராம் சுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அந்த சுக்கை வந்து போட்டு வறுக்க போகிறேங்க. இது சும்மா நல்லா இதை கொஞ்சம் சும்மா லைட்டாக சூடாக்குனா போதுங்க. பிளேட்டுக்கு மாற்ற போகிறேங்க சுக்கை. இப்போ வந்து சுக்கு காரமாக இருக்குங்க. மிளகு வந்து 1 ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. ஏன்னா அதுவும் காரம் இதுவும் காரம், அதனால் இது 1 ஸ்பூன் போட்டால் போதுங்க. இதையும் சும்மா லைட்டாக ஒரு வறுத்துக்கணுங்க. ரொம்ப வறுக்கணுங்கிறது இல்லைங்க. இது கூடவே வேணாலும் ஏலக்காயும் போட்டு வறுத்துக்கலாங்க. ஏலக்காய் 1 ஸ்பூனுங்க. இது வந்து சூடேறினா போதுங்க. இந்த சுக்கு, மிளகு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் வறுக்கணுங்கிறது இல்லைங்க. ஏன்னா வந்து அந்த சூடு பதம் வந்தால் மட்டும் போதுங்க. நம்ம வரமல்லியை மட்டும் நல்லா மொறுமொறுன்னு வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ இது வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றுறோங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோங்க. இது லைட்டாக கொஞ்சம் சூடு ஆறட்டுங்க. ஆனால் கொஞ்சம் சூடு ஆறுனதையுமே கொஞ்சம் நம்ம போய் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. வாங்க இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாங்க. வாங்க இப்போ இது மிக்சி ஜாரில் கொட்டி அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அரைச்சிக்கலாங்க. இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கலாங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா நைஸாக போட்டு அரைச்சாச்சுங்க. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு 3/4 டம்ளர் தண்ணி, 1/4 டம்ளர் பால் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இதிலேருந்து 1 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதுங்க. போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி பனங்கல்கண்டோ சர்க்கரையோ சர்க்கரையோ மூணில் எதாக இருந்தாலும் சரிங்க போட்டு குடித்தா உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இல்லை, சுக்குமல்லி காப்பி வந்து கெட்டியாக குடித்தா நல்லா இருக்காதுங்க. தண்ணியாட்ட குடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா இருக்குங்க.
அதனால் நீங்கள் இது வந்து வெறும் தண்ணியில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு கூட கொதிக்க வச்சு நீங்கள் நல்லா குடிக்கலாங்க. அதில் நீங்கள் பனங்கல்கண்டு போட்டுக்கலாம், சர்க்கரை போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாங்க. இது 3ல் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. போட்டு குடிச்சிங்கன்னா ஒரு நல்ல சுறுசுறுப்பாக நல்லா இருக்குங்க. இந்த சுக்குமல்லி காப்பி பொடி வந்து சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இது எல்லாத்துக்கும் நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. தொண்டை கரகரப்பு இதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இது ஏதாவது வேறு ஏதாவது டிஷ்ஷு செய்யணும்னா எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அதை உங்களுக்கு செஞ்சு காமிப்போங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டிடுங்க. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல டிஷ்ஷில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.